அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ விநாயகா சிஎன்சி யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தவர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி நம்மளுடைய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் மில்லிங் ஆப்ரேஷன். தட் இஸ் ஜாப் இருக்குது 200 160. இப்போது இது 40 mm. இப்போது இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் இருக்குது. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஷாப்பில் போய்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபினிஷிங்லாம் வராது. நமக்கு என்ன ஆகுனா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப் சர்ஃபேஸ் தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை மேலே ஒரு 0.5 கீழே வந்து பாட்டமில் ஒரு 0.5 இந்த மாதிரி வந்து ஃபேஸிங் பண்ண போகிறோம். இப்போது இதுக்கு இந்த ஜாபுக்கு வந்து நம்ம இதை தான் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக பேஸ் பண்ணுறோம். சரிங்களா? இப்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னா இது ஆரிஜின் பாயிண்ட்னா இது எக்ஸ் ப்ளஸ் இருக்கும், இது ஒய் ப்ளஸ் இருக்கும். இப்போது யூஸ்வலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பெனிஸில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேசிக்கான டூல்ஸ் எல்லா கம்பெனிலையுமே இருக்கும். என்னென்னா ஃபேஸ் மில் கட்டர், எண்டு மில் கட்டர்லாம் இருக்கும். இப்போது நம்ம இந்த காம்பவுண்டுக்கு ஃபேஸ் மில் கட்டர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண போகிறோம். ஃபேஸ் மில் கட்டர் டயா 50 mm. ஓகே, 50 mm ஃபேஸ் மில் கட்டரை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த 50 mm ஃபேஸ் மில் கட்டரை என்ன பண்ண போகிறோம்னா இங்கே ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இங்கேருந்து இப்படி ஒரு பாயிண்ட்டு நெக்ஸ்ட் ஜிக்ஸாக்காக மூவ் பண்ண போகிறோம். தட் இஸ் இப்போ டூல் பார்த்தீங்கன்னா இப்படி ஜிக்ஸாக்காக மூவ் ஆக போகுது. ஓகே, இப்படி மூவ் ஆக போகுது. இந்த மூமெண்ட் இது இப்படி தான் டூல் மூவ்மெண்ட் ஆக போகுது. இப்போ நீங்கள் இதை வந்து கேமில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேமில் நீங்கள் வந்து ப்ரோக்ராம் ஜென்ரேட் பண்ண மாஸ்டர் கேமில் யூனிகிராஃபிக்ஸில் நீங்கள் ப்ரோக்ராம் ஜென்ரேட் பண்ணும்போதும் ப்ரோக்ராம் வந்து இப்படி ஜிக்ஸாக்காக தான் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். இப்போது இதே ஆப்ரேஷனை தான் நம்ம மேனுவலாக எழுத போகிறோம். ஃபேஸ் மில்லிங் ஆப்ரேஷனில் மேனுவலாக பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போது நம்ம இது ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து எப்படி கோஆர்டினேட் மூவ் ஆகுது அப்படின்ட்டு தான் பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறது ஒரு 50 டயா கட்டர் அப்படின்னா டூலை ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்டுக்கு கொண்டு வரும். தட் இஸ் பாயிண்ட் நம்பர் 1 x - 30 y 20. அப்போ டூல் வந்து இந்த பாயிண்டில் இருக்கும். நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 2 x 230 y 20. இப்போது x 230 y 20 அப்படின்னா டூல் இங்கேருந்து இப்படி மூவ் ஆகும் இந்த பாயிண்ட்டுக்கு. தட் இஸ் நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி x - 30 அப்படின்னு வச்சுன்னா இது நம்மளுடைய ஆரிஜின். நம்ம ஜாபுக்கு இந்த பொசிஷனை ஆரிஜினாக வச்சுருக்கோம். அப்போது நம்மளோட டூலுடைய இது கட்ட டயமீட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50 டயா கட்டர். அப்போ 50 டயா கட்டர்னா 25 ரேடியஸ். ஸோ தட் 25 ரேடியஸ். அப்போ 25னா இந்த பாயிண்ட்லேருந்து 30 கொடுத்துருக்கு. 30 அப்படின்னா இங்கேருந்து 25 கட்டோடைய ரேடியஸ் ஒரு 25 ப்ளஸ் ரிலீஃப் வந்து ஒரு 5 mm. அண்ட் தென் ஒய் வந்து 20 சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இங்கே 25 கட்டோடைய ரேடியஸ் 25ன்றதுனால 5 mm மேலே மூவ் பண்ணி இப்படி நிற்கிறோம். நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட் x 230 y 20 200 ப்ளஸ் ஒரு 30 mm. அப்போ டூல் வந்து இந்த பாயிண்டில் இருக்குது. நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 3 x 230 y 60 மூவ் பண்ணுறோம். நம்ம கட்டருடைய டயமீட்டர் 15ன்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம் 40 mm மூவ் பண்ணுறோம். அப்போ டூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொசிஷனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாயிண்ட் நம்பர் 4 x - 30 y 60. x - 30 y 60 அப்படின்னா டூல் இந்த மூமெண்ட்டில் வந்து இந்த பொசிஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 5 x - 30 y 100. 100னா டூல் வந்து இந்த பொசிஷனில் இருக்குது இங்கே. நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 6 x 230 y 100. இப்படி சொல்லும் போது டூல் இங்கேருந்து இந்த மூமெண்ட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 7 x 230 y 140. 140னோடனே டூல் வந்து இப்போ இந்த மூமெண்ட்டில். நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 8 x - 30 y 140. இப்போ டூல் வந்து இந்த பொசிஷனில் இருக்குது.
ஓகே, இப்படி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ப்ரோக்ராம் எழுதுறதுக்கு முன்னாடி இந்த ஃபேஸ் மெயிலிங்க்கு கோஆர்டினேட் எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரோக்ராம் டைப் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போது இந்த ஜாபுக்கு எப்படி நம்ம ப்ரோக்ராம் எழுதுகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். $200, $160, இது 40. ஜஸ்ட் என்ன பண்ணுறோம், ஒரு 0.5 டெப்த்து கொடுத்து வாஷ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் அட்ரஸ் N1, G90, G40, G49, G17, G21. இப்போது இந்த கமெண்ட்லாம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரீவியஸ் ப்ரோக்ராமில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன். G19 அப்சல்யூட் மெத்தட், G40 கட்டர் ரேடியஸ் காம்பன்சேஷன் கேன்சல், G49 டூ லென்த் காம்பன்சேஷன் கேன்சல், G17 XY பிளான் செலெக்ஷன், G21 மெட்ரிக் மோட். அடுத்து G91, G28 Z0, நெக்ஸ்ட்டு M06, T01. இதில் டயா 50 mm ஃபேஸ் மில் கட்டர். ஓகே, நெக்ஸ்ட்டு G00, G90, G54, X0, Y0. G00, G90, G54, X0, Y0 அப்படின்னா இப்போ இதுதான் பொசிஷன். அப்படின்னா டூல் வந்து ஃபஸ்ட்டு இந்த சென்டர் பொசிஷனில் இங்கே நிற்கிது. நெக்ஸ்ட்டு G43, Z50, H1, M03, S800. இந்த டூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் வந்து கம்மியாக தான் தரணும். நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோன்னா 800 ஆர்பிஎம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஓகே, இப்போது இந்த கமாண்டை சொன்ன உடனே டூல் வந்து இங்கே வந்து இப்படி நிற்குது. டூல் வந்து இந்த பொசிஷனில் நிற்குது. தட் இஸ் இந்த பொசிஷனில். இப்போ நம்ம இங்கேருந்து ஃபஸ்ட்டு டூலை வந்து இந்த பொசிஷனுக்கு மூவ் பண்ணணும். அப்போது G00, X-30, Y20. நம்ம இப்போ அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, P1ல் கோஆர்டினேட் P1ல் அதை தான் நம்ம இங்கே மூவ் பண்ணுறோம். G00, X-30, Y20. இப்போது G00, Z2, M08. இப்போ நம்ம 51 மேலே நிற்கிறோம் டூவில், அங்கேருந்து Z2க்கு கொண்டு வரோம். நெக்ஸ்ட்டு G01, Z-0.5, ஃபீட் 80 கொடுக்குறோம். இப்போ நம்ம வாஷ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸிங் பண்ணுறதுனால 0.5 டெப்த் ஆஃப் கட்டு கொடுக்குறோம். Z-0.5, ஃபீட் 80. நெக்ஸ்ட்டு G01. இந்த ஸ்பேசிங் ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் இந்த G41, 42 இந்த கட்டர் ரேடியஸ் காம்பன்சேஷன் லெஃப்ட் ரைட் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் இதை நம்ம மேலே மூவ் பண்ணுறதுனால காம்பன்சேஷனில் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் அந்த கோஆர்டினேட் தான். G01, X-230, Y20. இப்போ நம்ம அந்த P1, P2 பாயிண்ட்ஸ் எழுதுறோம்ல, அந்த பாயிண்ட்ஸ் அப்படியே எழுத போகிறோம். நெக்ஸ்ட்டு G01, X-230, Y60. Next G01, X-30, Y60. Next G01, X-30, Y100. அடுத்து G01, X-230, Y100. G01, X-230, Y140. G01, X-30, Y140. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே G01 தான் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு தேவைன்னா இந்த G01ன்றதை எழுதலாம். அப்படி இல்லைன்னா தேவையில்லைன்னா நம்ம வெறும் பாயிண்ட்ஸை மட்டும் சொன்னாலே போதும். ஓகே, அடுத்து G00. இப்போது டூல் வந்து இந்த மூமெண்ட் ஆகிட்டு இங்கே வந்திருக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் G00, Z50, M09. இங்கே கூலண்ட் ஆன் பண்ணுறோம். இந்த இடத்துல கூலண்ட்டை ஆஃப் பண்ணுறோம். ஃபீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா
இங்கே நம்ம டெப்த்தில் எவ்வளோ கொடுத்தோன்னா ஃபீடு 18 கொடுத்துருக்கோம். அதே ஃபீடை மெயின்டைன் பண்ணுறதுனா மெயின்டைன் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் சரியாக வரலை அப்படின்னா இந்த இடத்துல இன்னும் கூட கம்மி பண்ணலாம். ஃபீடு 50 கூட தரலாம். ஃபீடு 50 கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்மூத் சர்ஃபேஸ் ஃபார்ம் ஆகும். நெக்ஸ்ட்டு G91, G28, Z0, M05, M30 ப்ரோக்ராம் எண்ட் அண்ட் ரீவைண்ட். சரிங்களா? இப்போது இதுதான் வந்து ஒரு ஃபேஸ் மில்லிங் ஆப்ரேஷனுங்க. சரியா? இப்போது இந்த ஃபேஸ் மில்லிங் இப்போ நம்ம போர்டில் இருந்தால் நம்ம எப்படி சிமுலேஷன் பண்ணி பார்க்க போகிறோம், எப்படி டூல் வந்து ஃபார்ம் ஆகுது, டூல் வந்து கரெக்டாக ரன் ஆகுதுன்றத நம்ம சிமுலேஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா மிஷினுக்கு இந்த ப்ரோக்ராமை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இப்போது நம்ம இந்த ப்ரோக்ராமை போர்டில் டைப் பண்ண பார்த்தீங்களா, அதே ப்ரோக்ராமை நான் இங்கே இது பண்ணியிருக்கேன். ப்ரோக்ராம் அந்த போர்டில் எழுதின ப்ரோக்ராமை நான் இப்போ இங்கே டைப் பண்ணியிருக்கேன். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம், பில்லெட்டில் போய்ட்டு லென்த்து 200, வித்து 160, டெப்த்து 40 mm கொடுத்துட்டு சேவ். நெக்ஸ்ட்டு டூல் ஆஃப்செட். டூலில் ஃபஸ்ட்டு டூலு ஃபேஸ் மில் கட்டர், டயா 20 mm டயா 50 mm ஃபேஸ் மில் கட்டர் கொடுத்துருக்கேன். சேவ் கொடுத்தாச்சு. ஓகே, ரீசெட். சிங்கிள் பிளாக்கில் போட்டு நம்ம பண்ண ப்ரோக்ராம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத இப்போ செக் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டூலு Z50 வந்து நிற்கிது. நெக்ஸ்ட்டு X-30 Y20 இருக்குது. டெப்த்து 0.5 இறங்குது. ஃபஸ்ட்டு பாஸ் X230 Y20, நெக்ஸ்ட்டு X230 Y60, நெக்ஸ்ட் X-30 Y60, X-30 Y100, நெக்ஸ்ட் X230 Y100, X230 Y140, X-30 Y140. இப்போது நம்ம அந்த பிளேட் வந்து ஃபுல்லாக வந்து ஃபேஸிங் பண்ணிடுச்சு. ஃபேஸிங் பண்ணதுக்கப்புறம் Z50 ஜாப் மேலே வந்துடுச்சு. டூல் ரிட்டர்ன் டு ஹோம் பொசிஷன், ப்ரோக்ராம் எண்ட். ஓகே, இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சிமுலேஷன் பார்த்தோன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.